திருக்குறள் அதிகாரம் 8 அன்புடைமை. குறள் 71 தொடக்கம் 80 வரை. குறள் 71. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். தெளிவுரை. அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாழ் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே அவர் உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். குறள் 72. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தெளிவுரை. அன்பு இல்லாதவர் எல்லா பொருட்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வார். குறள் 73. அன்போடு இயந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு, என்போடு இயந்த தொடர்பு. தெளிவுரை. அருமையான உயிர்க்கு உடம்போடு பொருந்தி இருக்கின்ற உறவு அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். குறள் 74. அன்பீனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. தெளிவுரை. அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையை தரும். அஃது எல்லோரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பை தரும். குறள் 75. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து, இன்புற்றார் எய்தும் சிறப்பு. தெளிவுரை. உலகத்தில் இன்பம் பெற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். குறள் 76. அறத்துக்கே அன்பு சார் என்ப அறியார், மரத்துக்கும் அஃதே துணை. தெளிவுரை. அறியாதவர் அறத்துக்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர். ஆராய்ந்து பார்த்தால் வீரத்துக்கும் அதுவே துணையாக நிற்கின்றது. குறள் 77. என்பில் அதனை வெயில் போல் காயுமே, அன்பில் அதனை அறம். தெளிவுரை. என்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். குறள் 78. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்றல் மரந்தளித்தற்று. தெளிவுரை. அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலநிலத்தில் பட்ட மரம் தளித்தாற் போன்றது. குறள் 79. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. தெளிவுரை. உடம்பின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு உடம்பின் புறத்து உறுப்புகள் எல்லாம் என்ன பயன் செய்யும்? குறள் 80. அன்பின் வழியே உயிர்நிலை, அகுதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடன்பு. தெளிவுரை. அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும். அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு எலும்பை தோல் போர்த்த வெற்றுடம்பே ஆகும்.